இப்போ நாங்கள் வாங்கிட்டு இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். டேரெக்டாக போய் கம்பெனியில் போய் எடுத்துட்டோம். 2400 இருந்துச்சுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3, ஸ்டெப் 4, ஸ்டெப் 5, ஸ்டெப் 6, ஸ்டெப் 7, ஸ்டெப் 8 இப்படி தான் இன்ஸ்டால் பண்ணணும். இதுதான் மிஸ்டர் வாட்டர் ஹீட்டரோட வாரண்டியோட இது கொடுத்துருக்காங்க. எஸ்வி அசோசியேட்டட் வாங்கியிருக்கோம், கோயம்புத்தூருங்க, பொன்னிராஜபுரத்தில் இருக்குது. டேரெக்டாக போய் கம்பெனியில் போய் வாங்கிட்டோங்க. இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறாங்க. இதுதான் ப்ரைஸாக தான் இருக்குது. பார்க்க ரொம்ப மினிமம் சைஸ் தான். அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஓஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது 60 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. ஓஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் நான் வேறு எக்ஸ்ட்ரா ஓஸ் ஒன்று வாங்கினேன். அது எக்ஸ்ட்ரா ஓஸ் ஒன்று வாங்கினேன். அது வாட்டர் இது பண்ணி. அதுக்கப்புறம் இது ஒன்று கொடுத்துருக்காங்க. டேபில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக இது ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம அமேசான் மாடல் வாங்கியிருக்கோம். இதுதான் நல்ல குவாலிட்டியான மாடல். ஐஎஸ்ஓ. அதுவும் இல்லாமல் இது ஐஎஸ்ஓ வருது. சுவிட்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், சுவிட்சு கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரிப் ஆகிடுச்சுன்னா ட்ரிப் மீட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ட்ரிப் மீட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. என்ன வார்னிங்னு பார்ப்போம். டேரெக்டாக பைப்பை வந்து அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. டேப் மூலிமா தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேனுவலாக ரீட் பண்ணிக்கோங்க எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு. நாங்கள் இன்னும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் ஷாட்டோடது. இதுதான் அதோட பாக்ஸ். இது பாருங்கள், அதோட பாக்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நான் வாங்கியிருக்கோம் வந்து இன்ஸ்டன்ட் காம்பேக்ட் eco friendly easy installation 100% shock proof portable long last less ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன இருக்குது பாருங்கள். இன்ஸ்டன்ட்டு, கம்பேக்ட், எக்கோ ஃப்ரெண்ட்லி, ஈஸி இன்ஸ்டாலேஷன். அது பாருங்கள் எப்படி டோன்ட் அண்ட் டோஸ் அப்படின்னு சொல்லி அது ரெண்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், இதில் அது பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. 220 to 240 ஏசி. அதுவும் இல்லாமல் வாட்ஸ் வந்து இது வாங்கியிருக்கு பார்த்தீங்கன்னா 3 கிலோ வாட்ஸ். கோட்டட் டைரக்டட் இம்ப்ரெஷன் டைப்ஸ் ஆஃப் வித் பேட்டன்டட் வித் டெர்மினேஷன். அப்ராக்சிமேட்லி இது வெயிட் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வருதுங்க. இதோட அமேஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 3799 போட்டிருக்காங்க. ஆனால் இதோட விலை பார்த்தீங்கன்னா 2400 தான் வருதுங்க. இதில் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குதுங்க. நான் வந்து இந்த மாடல் க்ரே கலரில் எடுத்திருக்கேன். சில்வர் க்ரே கலரில் எடுத்திருக்கேன். இது மேட் இன் இண்டியா தான் பாருங்கள். மிஸ்டர் ஷாட்டோடது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.